ஹலோ காய்ஸ், திஸ் இஸ் பேல் பெட் ரைடர் ஃபேமிலி. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்மெட்டில் வந்து மைக் வச்சுருக்கிறது வந்து கரன்னு சவுண்டு வருது. அதுவும் இல்லாமல் டக் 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 டக்குன்னு வேறு சவுண்டு வருது. ஸோ அதனால் நம்ம ஒரு மைக்கு வந்து மாற்ற போகிறோம். ஸோ நல்ல மைக்காக வந்து மாற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மைக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்டர்நெட்டில் வந்து பெஸ்ட்டு ஹெல்மெட் மைக் அப்படின்ட்டு அடித்தோம்னாலே ஸோ அந்த லிஸ்ட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு மைக் வந்து வந்துச்சு. ஸோ அது எந்த மைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக் தான். ஸோ இந்த மைக்கு தான் அது. ஸோ இந்த மைக்கு வந்து பார்த்திங்கன்னா SmartLav ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு மைக்கு. ஸோ இது வந்து சவுண்டு வராது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்ப்போம், மாட்டி நம்ம எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ நான் பார்த்துட்டு நான் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவிலே சொல்கிறேன். பேக்ரவுண்ட்லாம் அப்படி இப்படி கச்சடாவாக இருக்கிறதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. நமக்கு தேவை ஸோ மைக்கு அது எப்படி வருது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ பேக்ரவுண்டு அது இதெல்லாம் நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து சரி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மைக்கை வந்து நான் ஆல்ரெடி பிரித்து பார்த்துட்டேன். ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஃப்லைனில் வாங்குறத வந்து நான் உடனே பிரித்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்குவேன். ஸோ அது கெட்ட பழக்கமாக நல்ல பழக்கமானு எனக்கு தெரில. ஸோ இந்த மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் ஆடியோ அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. காம்பேட்டபிள் ஆண்ட்ராய்டு டிவைஸ் இதை மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. டிஆர்ஆர்எஸ் கனெக்ஷன் அப்படின்ட்டு ஏதோ போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம உள்ற பார்த்திங்கன்னா இதாங்க ஐஸ் இருக்குது. ஒரு சுருக்கு பை, ரோடோட சுருக்கு பை இருக்குது. இந்த டப்பி நமக்கு தேவையில்லை தூக்கி போட்டுரும். இதுக்குள்ளே ஏதோ கேட்லாக் அது இதுன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பறக்க விட்டுருவோம். இந்த மைக்கை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கொட்டிட்டேன். இதுக்கு காலர் கிளிப்பு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. காலர் கிளிப்பை வந்து நம்ம மாட்டிடும் மைக்கில். ஸோ இதுக்கு வந்து ஏதோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வெல்க்ரோ, இந்த சுருக்கப்பையில் போட்டு வெல்க்ரோ, இந்த இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் நம்ம உள்ள போட்டு வச்சுப்போம். எதுக்கும் என்றைக்காச்சும் ஒரு நாள் உதவும். அதனால் இதெல்லாம் போட்டு வச்சுப்போம். இதை தயவு செஞ்சு யாரும் தின்றாதீங்க. இது பார்க்க இந்த சின்ன பிள்ளை சீனி தீங்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து செஞ்சக்கூடாது. ஸோ ஏதோ போட்டிருக்காங்க பாருங்கள், வார்னிங் ஏதோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையா? அதையும் பிச்சு வீசிடுவோம். மைக்கு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. ரொம்ப அவ்வளோ பெரிய மைக்காலாம் தெரியலை. இது வந்து நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு. ஆனால் இதோட காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹையுங்க, சரியான காஸ்ட்டு. ஸோ சாதாரண மைக்கோட பார்த்திங்கன்னா இதோட காஸ்ட்டு வந்து அதிகம். பரவாயில்ல, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து நல்ல மைக்கை வாங்கி போடுறது வந்து பெட்ரு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் டெய்லியும் வந்து ஒரு காலர் மைக் யூஸ் பண்ணுவேன். இப்படின்னு தான் சவுண்டு வரும். இப்போ வந்து காலர் மைக் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் என்ன மைக் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத கெஸ் பண்ணால் சொல்லுங்கள். ஸோ இந்த மைக்கு வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் இது என்னங்கிறத நான் அடுத்த அன்பாக்சிங் காட்டுறேன். இது அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம ரிவ்யூ எல்லாம் சொல்லிடுவோம் அடுத்த வாட்டி. நிற்க முடியல. இவ்வளோதான், இதுதான் மைக்கு. ஸோ இவ்வளோ தான் இருக்குது. ஒரு கை அளவு தான் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் கவர் ஆகாது. இதோட இவ்வளோ தான் இருக்குது. இந்த மைக்கில் வந்து நம்ம இதை மாட்டிடுவோம். ஏன்னா இது வந்து முக்கியம் கைஸ். எப்படா மாட்டுறது? ஸோ இப்படி மாட்டணும்னு நினைக்கிறேன். இந்த ஒயரில் மாட்டி விட்டுறணும். ஒயரும் கூட அவ்வளோ இதாக இல்லைங்க. ஒயரு கூட அவ்வளோ பெருசாக இல்லை, மில்லிஸான ஒயராக இருக்குது. ஒயரை மாட்டிடுவோம். ஒயர் மாட்டுறதே கஷ்டமாக இருக்கும் போலையே. ஒயரில் மாட்ட முடியலை. அதனால் நம்ம வந்து இந்த கம்பி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் நம்ம மாட்டியாச்சு. இதை வந்து பார்த்துக்கிறேங்க இது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ மைக்குமே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் அந்த மைக்கை கழட்டிட்டு, இந்த ஹெல்மெட்டில் உள்ள மைக்கை வந்து நான் கழட்டிட்டு நான் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இந்த மைக்கு வந்து நான் கழட்டிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பேடிங்கில் தான் நான் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து கழட்டிடுவோம். இப்படி பேடிங்கை வந்து கழட்டிட்டு ஸோ இந்த மைக்கை வெளியே உருவிட்டு இதை பாருங்கள். இதை பார்த்தா டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ ரோடு வந்து சின்னதாக கொடுத்ததுனாலும் பெட்டராக இருக்குமா என்னங்கிறது தெரியல. இது எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதோட ஒயரை கூட பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் டிஃப்ரெண்ட்டு. இந்த 2 ஒயரையும் பாருங்கள். ஸோ இது எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத தெரியும்னு நினைக்கிறேன். கைஸ், நான் அந்த மைக்கை வந்து இந்த சின் பேட் வாய்க்கு நேராக அப்படியே செட் பண்ணிக்கிறேன். இந்த வாய்க்கு நேராக செட் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அப்படியே நம்ம சுற்றி சைடு பேடிங்கில் வந்து மாட்டி விட்டுருவோம். நம்ம வந்து மாட்டியாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஒயரை வந்து சுற்றி நம்ம இதுக்குள்ளே வச்சுருவோம். சின்ன ஒயராக இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை கிடையாது.
நான் வந்து வேகா பன்னி போல்ட் அப்படிங்கிற ஒரு ஹெல்மெட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பரவாயில்ல, இதுக்கு கொடுத்த காசுக்கு நல்லாவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த பேடுக்குள்ளே வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இந்த மைக்கை செட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கை செட் பண்ணியாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து இந்த ஒயர் வழியாக வந்து நம்ம கனெக்டர் எடுத்து நம்ம இங்கே உள்ள இதுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஒயர் வரும். ஸோ இதுலேருந்து நம்ம எடுத்து இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ அது எப்படி இருக்குங்கிறத வந்து இந்த வீடியோவிலே நான் ஆட் பண்ணிடுறேன். ஸோ கடைசியில் வந்து இந்த மைக் எப்படி இருக்குது, ரோட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இதில் வந்து நான் ஆட் பண்ணி விட்டுறேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்க. ஸோ நல்லா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஸோ நல்லா இருந்தால் தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன், எல்லாத்தையும் பண்ண மாட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக் வந்து பார்க்க வந்து பெரிய இதாகலாம் இல்லை, ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. இந்த லைட்டில் தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த லைட்டு வந்து அன்பாக்சிங் ரிவ்யூ எல்லாமே வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் போய் பார்த்துருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம காலர் மைக் இல்லாமல் ஒரு மைக்கில் பேசிகிட்டு இருக்கோம். ஒயர்லெஸ் மைக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறையா கண்டென்ட் க்ரியேட்டரு எல்லாருமே வந்து இது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்ன மைக்குங்கிறத வந்து நான் அடுத்த நாள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் இதை பற்றி சொல்கிறேன். நான் ரொம்ப சவுண்டாகலாம் பேசிகிட்டு இல்லை. ஸோ இந்த இன்டோருக்குள்ளே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவுட்டோரில் எப்படி இருக்குங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக அன்பாக்சிங் ரிவ்யூ எல்லாமே சொல்லிடலாம். இந்த மைக் எப்படி இருக்குங்கிறத வந்து நான் வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக ஆட் பண்ணி விட்றேன். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத உங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த சைடில் தான் நம்ம வந்து உள்ள இந்த மிச்ச ஒயரெல்லாம் வச்சுருக்கோம் இந்த சைடில். ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபுல்லாக மொத்தமாக எடுத்துட வேணாம். அந்த பேடிங்கில் வந்து 4 பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு உள்ள 2 பட்டனை வந்து கழட்டவே வேணாம். நீங்கள் இதில் உள்ள இந்த சைடு உள்ள 2 பட்டனை மட்டும் கழட்டிட்டு அதுக்குள்ளே சொல்லி வச்சுட்டு அப்புறம் அந்த பட்டனை போட்டுருங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த வாய்க்கிட்டனை இதை மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒயரை கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. இங்கே வந்து கேமராவை மாட்டிட்டு இதையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. இங்கே கேமரா மாற்றிட்டு இது எவ்வளோ லென்த் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து இதை கரெக்ட் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கேமராவை கலட்டி இதில் மாட்டி பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த ஹெல்மெட்டில் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவையும் நான் ஆட் பண்ணுறேன். இது இப்போ உள்ள மைக்கையும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ரெண்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பைக்கில் போகும்போது அந்த காற்றுல வந்து இந்த சவுண்டு வந்து கரெக்டாக கேப்சர் பண்ணிருச்சுருந்தாலே இந்த மைக்கு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹெல்மெட்டு மோட்டோலாக் சம்மந்தப்படாமல் நிறையா பேர் வந்து இந்த வீடியோ பார்த்தாலும் பார்க்கலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் இந்த இதில் வந்து இது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதை வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நாய்ஸ் வந்து நல்லா கேன்சல் பண்ணும். ஸோ ஓகே கைஸ், வாங்க அதில் போய் பார்க்கலாம். சவுண்டு வரதான் செய்யும், என்ன பண்ணுறது. இந்த சவுண்டை மாற்றுறதுக்காக தான் டக் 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 டக்குன்னு சவுண்டு வருதான். இதை மாற்றுறதுக்காகவே தான் நம்ம இப்போ வந்து மெனக்கெட்டு போயிட்டுருக்கோம். பிஆர்எஃப் இப்போ பாருங்கள் சவுண்டு எப்படி இருக்குன்ட்டு. நான் ஸ்லோவாக போயிட்டுருக்கேன், காற்று லைட்டாக அடிக்குது. இதுக்கு மேலே ஸ்பீடாக போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. சவுண்டு இது வரைக்கும் நம்ம டெஸ்ட்டு பண்ணல, செக் பண்ணி பார்க்கலாம் சவுண்டை எப்படி இருக்குதுன்ட்டு. இனிமேல் தான் செக் பண்ணி பார்க்கணும். வேணா பாருங்கள், ஃபோன் பேசிக்கிட்டே காரை ஓட்டிகிட்டு போகிறான். அவன் பின்னாடி போகலாம், பொறுமையாக போவான், ஃபோனை வேறு பேசிக்கிட்டு போயிட்டுருக்கான். அதனால் சரிப்பட்டு வராது. காற்று செம்மையாக அடிக்குது காய்ஸ், தள்ளுது ஒன் சைடாக. இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நாய்ஸ் வரலான்னா ஓகே, வேறு லெவலு, ஒருத்து இதை வாங்கிடலாம். நிறையா வெப்சைட்லாம் பார்த்தேன், மோட்டோவ்லாகிங்க்கு வந்து இதான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க டாப்பில். ஒரு 2 வெப்சைட்டில் இதுதான் டாப்பில் போட்டிருந்தாங்க. ஒரு 3வது வெப்சைட்டில் வந்து 3வது இடத்துல போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, மோட்டோவ்லாகிங் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தாலே போதும். நமக்கு ஏதோ ஒரு மைக்கை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல. காற்று செம்மையாக அடிக்குது. இந்த இதில் ஒர்க் ஆகிடுச்சுனாலே போதும் கைஸ். 80ல் நான் போயிட்டுருக்கேன், எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெவி விண்டில் நம்ம 80ல் போயிட்டுருக்கோம். இதில் எப்படி சவுண்ட் இருக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம 100ல் போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து 100க்கு மேலே போவோம். இந்த இடத்துல ஓப்பன் ஏரியா செம்மையாக காற்றடிக்குது. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆடுறது. வந்து ஒரு அழுத்தி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ காய்ஸ், நான் இந்த ட்ராக்லேருந்து இந்த ட்ராக் மாறுறேன்னா பின்னாடி நான் மிரரில் பார்த்துட்டு தான் மாறுறேன். நீங்கள் என்னடா இவன் இப்படி மாறி போயிட்டுருக்கான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் பின்னாடி மிரரில் பார்த்துட்டு வண்டி எதுவும் வரலன்னால தான் மாறுறேன். ஸோ இதில் எல்லாம் வந்து இந்த மைக்கு பாஸ் ஆகிடுச்சின்னு வைங்களேன், வேறு லெவலுக்கு அப்படி காற்றடிக்குது. என்ன ஆக போகுதுங்கிறது தெரில. காற்று செம்மையான காற்று. இதெல்லாம் வந்து கேன்சல் பண்ண வாய்ப்பே இல்லைங்க கைஸ். நான் சொல்லியிருப்பேன் 100க்கு மேலே போய் பார்ப்போன்ட்டு. 100க்கு மேலெலாம் போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காற்றடிக்குது. இன்றைக்கி ஹெவி விண்டு போல். அதனால் இதில் அது ஒர்க் ஆகிடுச்சின்னாலே 100க்கு மேலெலாம் ஒர்க் ஆகிடும் நார்மல் டயத்தில். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இது வந்து எக்ஸஸாக வந்து ஸ்பேர் கொடுத்துருந்தாங்க இது வாங்கும்போது. அதை வந்து மாற்றிட்டாங்க. இதை வந்து காணாமல் போயிருக்கும் நம்மள்கிட்ட, அதை வந்து மாற்றியாச்சு. ஏன்னா இது இல்லாமல் நம்ம மொபைலை வச்சு பார்த்து தான் வந்து டெலிவரி பண்ண முடியும் ஒவ்வொரு கஸ்டமர் வீடையும். ஸோ அதனால் வந்து இது இல்லாமல் வேலைக்கு ஆகாது. எவ்வளோ சம்பாதிக்கிறோம். ஸோ அதுக்கு காரணமாக ஒன்று இருக்குன்னா அது மெயினாக வந்து சரி பண்ணணும். அதனால் வந்து இதை வந்து சரி பண்ணிட்டேன். இப்போவுமே நல்லா காற்றடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி எடுக்குது அப்படிங்கிறது தெரில. ஸோ இன்றைக்கி எத்தனை நோம்புன்னு கூட தெரில. வரிசையாக வச்சுக்கிட்டு வரேன். ஏன்னா என்ன ஆரம்பிச்சிட்டேன்னு வைங்களேன், 4 ஓடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாதாரணமாக விட்டுட்டேன்னு வைங்க, 4 சல்லுன்னு ஓடிடும். அதனால் வந்து நான் இன்றைக்கி எத்தனை தேதின்னு கூட கணக்கு வச்சுக்க மாட்டேன். திடீர்னு எப்போயாச்சும் பார்த்தா தான் எனக்கு அதனால தான் தெரியுது இன்றைக்கி 1ஆம் தேதி அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ வந்து நான் உடனே எடிட் பண்ணி உடனே போட முடியாது. இது எடிட் பண்ண கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு 2 நாள் ஆகும். ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறதுனால அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு போட முடியாது. 10 ஹவர் டியூட்டி இருக்குது. ப்ளஸ்ஸு போகிறதுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம், அந்த மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது ரூமில். நான் சாப்பிட்டு விட்டுட்டு தூங்கினா தான் அடுத்த நாள் எழுந்திரிச்சு போக முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ண டைம் கிடைக்க மாட்டேங்குது கைஸ். நான் இப்போ திருவள்ளான்னு நினைக்கிறேன். திரும்பி பார்ப்போமா, ஒரு 100ல் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. அந்த எண்டில் ஒரு ஸ்பீடு கேமரா இருக்குது. காற்றடிக்கிறதுனால வண்டி முக்குது கைஸ். திரும்பவே நமக்கு மனசு வர மாட்டேங்குது. மாப்பிள்ளை திணறான். ஓகே, இப்போ வந்து ஒரு 95ல் போயிட்டுருக்கோம். செம்ம காற்றுங்க, ஆளை தள்ளுது. இதுக்கு மேலே என்ன சொல்லணும். இதில் பாஸ் ஆகிட்டான்னு வைங்களேன், வேறு லெவலு. மாப்பிள்ளை ரேட்டு ஜாஸ்தி இருந்தாலும் வந்து ஆள் சின்னதாக தான் இருக்காப்புல. அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற மாதிரி தெரில ஆளை பார்க்கும்போது. ஸோ என்றைக்குமே ஒரு ஆளை வச்சு அவன் எப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடாது. அதனால் மாப்பிள்ளை வந்து அவனோட வேலை எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துருவோம். அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் இவனை வாங்கியிருக்கேன் கைஸ். நமக்கு முன்னாடி போலீஸ் வண்டி போயிட்டுருக்கு பாருங்கள். எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை கைஸ். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. நம்ம மேலே தப்பு இல்லைன்னா நம்ம ஜாலியாக போயிட்டுருக்கலாம். ஸோ நம்மள்கிட்ட ஃபைன் வாங்கிடுவாங்களோ அது இதுன்னு எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. வண்டியே நான் வந்ததுலேருந்து கத்தாருக்கு வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஸோ இன்ன வரைக்கும் என்னை வண்டியை போலீஸ் நிப்பாட்டினதே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டிட்டு உடனே கிளம்புங்கன்ட்டாங்க, பைக்கு தலை பார்த்து கிளம்புங்க அப்படின்ட்டு. ஸோ நான் தலை பார்த்து கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. தலை பார்த்துங்கிறது வந்து நம்ம ஊரில் ஸ்விக்கி இந்த மாதிரி வந்து இந்த தலை பார்த்து கைஸ். ஸோ நான் இப்போ போலீஸ் வண்டியை தாண்டி தான் வந்தேன். இருந்தாலும் வந்து ஒன்றும் சொல்லலை பாருங்கள். எந்த போலீஸுமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் பாட்டுக்கு வரலாம், நீங்கள் பாட்டுக்கு போகலாம். ஸோ உங்கள் மேலே தப்பு இல்லாமல் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக வரலாம். காய்ஸ், நான் சிக்னல்லேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹார்னை தேடி அடிச்சிருப்பான் போல். ஹார்னை தேடிக்கிட்டு அடிச்சுட்டு அங்கேயே நிற்கிறான் மாப்பிள்ளை. பாருங்கள் மிரரில் எங்கே வர்றான் பாருங்கள். அவன் பின்னாடி வண்டியே இல்லை, எங்கேயோ வந்துட்டேன். இப்போ அடிச்சிருக்கான். காமெடி பீஸஸ். ஹார்னை தேடுறதை விட்டுவிட்டு அவன் வந்து கீரை தேடினான்டா அழகாக கீரை போட்டு வந்திருக்கான். கேப்பு செம்மையாக இருக்குது, அழகாக பூந்து அங்கே முன்னாடி போகலாம். தேவையில்லைதுக்கு நம்ம முன்னாடியே கிளம்பி வந்தாச்சு வேலைக்கு. போன வாரம் ஃபுல்லாகவுமே லேட்டாக தான் போனோம், அதனால் வந்து இப்போ சீக்கிரமாக கிளம்பி வந்தாச்சு. காய்ஸ், கடைசியாக இந்த ரோட்டில் ஒரு அழுத்தி பார்ப்போம். ஸோ சவுண்டு பார்க்க வந்துருச்சுன்னா அவ்வளோதான் காய்ஸ். மாப்பிள்ளை எப்படின்ட்டு நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு நான் மாப்பிள்ளை எப்படி ஒர்க் ஆகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிறேன். ஸோ ஒரு அழுத்தி பார்ப்போம். காற்று செம்மையாக அடிக்குது. ஸோ சரியான காற்றுல நம்ம ஊரில் போயிட்டுருக்கோம். இப்போ ஸோ 110 கிட்ட போயிட்டுருக்கோம். வின்னாய்ஸ் ஹெவியாக இருக்குது. வண்டியெல்லாம் அப்படியே ஒழுத்துது, அந்தளவுக்கு வின்னாய்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒர்க் ஆகிட்டான்னா மாப்பிள்ளை வேறு லெவலு. தரமான சம்பவம் தான். இதில் ஒர்க் ஆகிட்டா அவ்வளோதான். ஸோ இதோட நான் வீடியோ என் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Bye guys. Warriors around, don't get caught in the mosh pit. Fuel to the fire, ain't nobody can stop it. Trouble in my city, but you know I'm across it. Got a 40 on my hip and I'm liable to spark it.